ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் எந்த வெஜிடபிள்ஸும் இல்லைன்னும் போது இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராகவும் ஸ்பைஸியாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி டேஸ்ட்டு, ஸ்மெல் இந்த மாதிரி காம்பினேஷனில் இந்த குருமா இருக்கும். கண்டிப்பாக இது ரொம்பவே பிடிக்கும் உங்களுக்கு. அடிக்கடி செய்வீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்தது கூட 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்தது 4லேருந்து 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி இல்லைனாலும் பரவாயில்ல, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இதை முதல்ல தண்ணி சேர்க்காமல் முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொரக்கொரப்பாக அரைச்சிட்ட பிறகு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இது கூட ஒரு பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே முக்கியம் இந்த ரெசிபிக்கு. அடுத்து 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். 1 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி சாஃப்டாக ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்துக்குமே இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியான ஒரு டேஸ்ட் இதில் கண்டிப்பாக 100% கிடைக்கும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, புதினா ரெண்டுமே இந்த ரெசிபிக்கு ரொம்பவே முக்கியம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். 3 மீடியம் சைஸ் தக்காளி பெரிய சைஸாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன். பொடியாக நறுக்கிட வேண்டாம், குழஞ்சி வந்துடும். அடுத்ததாக அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். முதல்ல 1 கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து பாருங்கள். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி ஓகேவாக இருந்துச்சுன்னா அப்படியே விட்டுடுங்க. இல்லை பத்தலை, ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னா அடுத்து இன்னொரு கப்பையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் நான் இன்னொரு கப் தண்ணியும் சேர்த்துருக்கேன். மொத்தம் 2 கப் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இது 2 விசிலுக்கு மட்டும் வைங்க, அதுக்கு மேலே வைக்க வேண்டாம், தக்காளி ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ 2 விசில் வந்துருச்சு. பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஸ்மெல் வந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த குருமா. டேஸ்ட்டும் சரி, ஸ்மெல்லும் சரி, அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான குருமா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அடுத்து ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை கொஞ்சமாக சேர்த்து இது நல்லா கலந்து விட்டு இறக்குங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான குருமா ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் சிம்பிளாக வீட்டிலே இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.